காய்ஸ் இப்போ நாங்கள் எங்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த சொல்லத்துக்கு நான் விரும்பல. எதனாலும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு தான் இந்த இடத்த சொன்னோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபாரஸ்ட்டு. இந்த ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு மேலே இங்கே அதாவது 2 பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் இருக்குது. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு போகுது. இந்த பக்கம் அவன் போக சொல்ல பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு இந்த ஃபாரஸ்ட் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு குரலை கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சுன்னு சொன்னான். அது வந்து கோஸ்ட்டாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேபி சொன்னான். சரி அதனால தான் இந்த இடத்துக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிட்ட தான் இருக்குது. அதனால் இந்த இடத்துக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா 12:10 ஆகுது. இப்போ உள்ளே போயிட்டு நான் அந்த இடத்த இப்போ காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்களே எப்படி இருக்குன்னு பாருங்கள். காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபாரஸ்ட்டோட என்ட்ரியில் தான் இருக்கோம். இன்னும் கொஞ்சம் தான் உள்ளே போனோம். நாங்கள் வர சொல்லே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சவுண்டு கேட்ச்சு. பார்த்தீங்கன்னா நான் தனியாக வரல. உங்களுக்கே பார்த்தா தெரியும் ஒரு 3 பேர் வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு தான். எனக்கு பயமாக இருக்குது. எவ்வளோ பயமாக இருக்குது சத்தம் கேட்குதுடா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரோட்டில் வர டெம்போ சவுண்டில் இங்கே கீழே தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் உள்ளே போக வேண்டியது இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா சில சவுண்ட்ஸ் கேட்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ லாரி அதுமாரி விஷயம்லாம் கொஞ்சம் போயிட்டு தான் இருக்குது. அதில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கேணி இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பண்ணிங்களாம் அந்த காட்டு பண்ணிங்களாம் உள்ளே வருதுன்னு சொல்லிட்டு ரேடியோவில் ஏதோ மியூசிக்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அப்பப்போ தான் போடுறாங்க. நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். நடக்கலாம்டா. எதுவும் நடக்காதுடா வாடா. இது மோசமான இடம்டா. இருடா இப்பதான் நான் வெளியே தான்டா இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ள போக வேண்டியது இருக்குதுடா. இப்பயே ஆரம்பிக்காதீங்கடா. ஒண்ணு இருக்குடா. நல்லா சொல்லுங்கடா. விட்டு ஓடுறாதீங்கடா டேய். வீட்டு ஓட சொல்லிட்டு வரல. வண்டியில சாவி எடுத்து விட்டு அங்கடி எது இல்லடா. ஒன்றும் இல்லை. காய்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மேடர்லாம் நடந்திருக்கு. சூசைடும் நடந்திருக்கு. அதெல்லாம் இப்போ இல்லை, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. மேபி அதெல்லாம் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிறைய பேர் பயப்படுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போயிட்டு பார்த்தா தான் தெரியும். அது மரம் தாண்டா. அது செல்லு பிடிச்சிட்டு என்னது அது உண்மையிலையா? டேய் எது மரம் வெட்டி இருக்காங்கடா. இல்லடா யாரும் நின்னுங்கிற மாதிரி தான் இருக்குது. போடா கிட்ட போடா. கிட்ட போ. கிட்ட போடா. டேய் மரம் வெட்டி இருக்காங்கடா. டேய் இதை பார்த்துட்டாடா பயப்படுறீங்க? ஆடா பாய். டேய் மரம் அது வெட்டி இருக்காங்கடா. ஏதோ யாரும் நடக்கிற சவுண்டு கேட்கல. நம்ம நடக்கிட்டாங்க. எனக்கு பயமுத்தாங்க. டேய் என்னடா சவுண்ட் இது? வாடா போயிடலாம். டேய் மச்சான் வீடியோ வேணா ஒண்ணு வா. வாடா டேய். இருடா உள்ள. உள்ள போயிட்டு பார்க்கலாம்டா. அதுன்னு இருக்குடா. என்னடா சவுண்டா இருக்கும் இந்த டைம்ல? வேற யாருன்னா ஆளா இருப்பாங்களா ஒரு வேளை? ஒரு ட்ரிங்க்ஸ் பண்றோம் அப்படி வரவங்க எப்படின்னா யாருன்னா இருப்பாங்களா?
ட்ரிங்க்ஸ் மாடலாம் இப்படி கத்த மாட்டான்டா டேய். ஐயோ சைக்கோவா இருக்கு. டேய் உட்கார அசுவே நீ. டேய் சவுண்ட் என்னடா இருக்கும்? டேய் அந்த ஸ்பீட்ல விட்டுறா டேய் டேய் செஞ்சி டேய். ஒருவேளை இந்த ட்ரிங்க்ஸ் பண்ற வரவங்க அப்படி அவங்களா இருக்குமோ? இந்த டைம்ல எப்படிடா? என்னடா சவுண்ட் இது?